Vinothjustice. Hello, welcome friends. நான் தான் உங்க friendly neighborhood Vinothjustice. So இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா cats பத்தி வீடியோ தான் friends. அது cats பத்தினா cats எதனால காணாம போகுது. So நீங்க thumbnail பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ மோஸ்ட்லி யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா cats புதுசா வளர்க்குறவங்களுக்கு சரி cats எதற்கு வளர்த்துட்டு இருந்து காணாம போகும் தெரியுமா அவங்களுக்குலாம் இது எந்த ரீசனாலும் இந்த கேட் காணாம போகுது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ கேட் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் கேட் காணாம போயிடுச்சு அந்த வழி எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நான் சின்ன வயசுல இருந்து பெட்ஸ் நிறைய வளர்த்திருக்கேன். ஸோ அதால இந்த வீடியோ நான் மேக் பண்ணது என்னோட அனுபவ அறிவு வச்சு தான் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எம்பிபிஎஸ் படிச்ச வெட்டினரி டாக்டர்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்து கேட்ஸோட ரொம்ப ஈடுபாடோட கொஞ்சம் நிறைய வளர்த்திருக்கணும். ஸோ இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அதோட அனுபவம் எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதாவது இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணணும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் பெட்ஸ் வளர்க்குறாங்க இருந்தாலும் சரி உங்களோட பெட்ஸ் உங்களை மாதிரியே மற்றவங்க பெட்ஸ் வளர்த்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்னால் பெட்ஸ் எப்படி வளர்க்கலாம், சின்ன பெட்ஸ்லேருந்து பெரிய பெட்ஸ் எப்படி கைட்லாம் என்னால் பண்ண முடியும். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வினோத்ஜஸ்டிஸ் நம்ம அதில் கூட பார்க்கலாம். சார்ட் பண்ணலாம் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். ஸோ இப்போதைக்கு நான் உங்களுக்கு கேட்ஸ் எந்தெந்த ரீசனால காணாம போகுது. ஸோ இந்த கேட் வந்து காணாம போறதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா வயசோட ஏஜ் அடிப்படையில நடக்கும். அது என்னென்ன விஷயம் உங்களுக்கு சொல்ற பாருங்க. முதல்ல ஒரு வயசுல அதாவது ஒரு பிறந்த 2 மாசம் கேட் குட்டி எல்லாம் 1 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, 1 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ண முடியாது. அதால ஒரு குறிப்பிட்ட சர்க்குலேஷன் மட்டும் தான் அது டிராவல் பண்ணும்போது 1/2 கிலோமீட்டர் கூட டிராவல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி கேட் வளர்த்துட்டு இருக்கிறவங்க அந்த கேட் காணாம போச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த டைம் ஏதாவது விலங்குகளால் வேட்டையாடப்படும், இல்லைன்னா வண்டியில் அடிபட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா பொதுவாகவே நம்ம பசங்களை பாய்ஸா இருக்குது கேர்ள்ஸா இருக்குது பொதுவாக ஒரு குட்டி கேட்டோ நாய்கிட்டோ ரோட்ல இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அடாப்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்க கேட்ஸ் யாராவது அடாப்ட் பண்ணிருக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது ரீசன் பாத்தீங்கன்னா ஒரு 3 மந்த் கேட்ல இருந்து 1.5 வயசு 1.5 இயர் கேட்ஸ் வரைக்கும் இருக்கிறது காணாம போயிடுச்சுன்னா அதுக்கு என்ன ரீசன் நான் சொல்ற பாருங்க. அந்த மாதிரி கேட்ஸ் காணாம போறதுக்கு 2 விஷயத்தால் மட்டும் தான் இருக்கும். ஒன்னு பயம், இறப்பால் ஒன்னு காணாம போகும், இல்லைன்னா கியூரியாசிட்டியால காணாம போகும். அந்த மாதிரி கேட்ஸ் வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு டிராவல் பண்ண முடியும். அதுக்கு பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வயசுக்குள்ள இருக்கிற கேட்டை வந்து இந்த கேட்ஸும் பெரிய விலங்குகள் சம்பந்தப்பட்டதுதான் சிங்கம், புலி. ஸோ சிங்கம் புலி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி போட்டுச்சுன்னா அது வந்து ஒரு சிங்கம் புலி வந்து அந்த குட்டிகளை வந்து கொண்டுரும். அது டிஸ்கவரி நேஷனல் ஜியோகிராஃபி பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு 1.5 வயசுக்குள்ள உங்க கிட்ட ஏதாவது கேட் உங்க சரௌண்டிங் சுத்திட்டு இருந்துச்சுன்னா அதே ஏரியால ஒரு 4 வயசு 5 வயசு கெடா பூனை இருந்துச்சுன்னா அந்த பூனை உங்களோட குட்டியை கொல்றதுக்கு தான் பக்கம் ஒன்னு இறப்பால போவோம் அத்தனை ஏஜ் இருக்கிற கேட்டு. ரெண்டாவது அந்த மாதிரி கெடா பூனை வரப்போகுது. ஸோ ஒரு வயசு குட்டியா இருந்துச்சுன்னா அது பயத்துல கண்ணு மணி தெரியும் எங்க ஓடுதுன்னு தெரியுமா ஓடி போயிடும். அது மாதிரி ஓடி போனதுக்கு அடுத்து பயத்திலேயே ஒரு 2-3 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். ஸோ லக் இருந்துச்சுன்னா அது ஞாபகம் வச்சு வீட்டுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அது வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்துக்குது. நான் ஒரு படின்னு ஒரு கேட் வளர்த்திருக்கேன். அது பாத்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, நைட் ஒரு 12 மணிக்கு ஒரு அது 1 வயசு நைட் ஒரு 12 மணிக்கு ஒரு கேடா போன அதை துரத்திச்சு. அது என் வீட்டுக்கு பின்னாடி தான். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வயசுக்குள்ள இருக்கிற கேட் பொதுவா பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வீட்டு வாசல்ல கொஞ்சம் உங்க கண்ணு முன்னாடியே தான் சுத்துமே. ஸோ அப்படிங்கிற எனக்கு கேட் வந்து ஒரு பக்கத்துல ஒரு 1/2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல போயிடுச்சு. நைட்டு 12 மணில 5 மணி வரைக்கும் பயந்துட்டு ஒரே இடத்துல இருந்துச்சு. நான் அதை கஷ்டப்பட்டு அதை எனக்கு சிக்னல் இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு நான் படாது பட்டு எனக்கு தான் தெரியும். ஸோ அதான் சொல்றேன், ஒரு 1.5 வயசுக்குள்ள இருக்கிற கேட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கெடா போனுச்சுன்னா அதுங்க கொல்றதுக்கு ட்ரை பண்ணும், அதால காணாம போகும். இல்லைன்னா அந்த கெடா பொண்ணுக்கு பயந்துட்டு எங்கேயாவது வெளியே தப்பிக்க போகும்போது வழி தவறி போகும். ஓகேவா, இது ஒண்ணு. திரும்ப 1.5 வயசுக்கு மேல இருக்கிற கேட் அப்படி வளர்த்திருந்தீங்கன்னா 1.5 வயசுக்கு மேல இருக்கிற கேட்ஸ் எல்லாமே இனப்பெருக்கிறதுக்காக ஒரு மாசம் இல்ல 2 மாசத்துக்கு கொஞ்சம் வெளியே டிராவல் பண்ணது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி டிராவல் பண்ண போது பாத்தீங்கன்னா அது உறுதியா 1 மாசம் இல்லைன்னா 2 மாசத்துல ரிட்டர்ன் உங்க வீட்டுல வந்துடும். நல்லா கேட்டுக்கோங்க, 1 மாசம் 2 மாசம் உங்க வீட்டுல ரிட்டர்ன் வந்துடும். 1 மாசம் 2 மாசம் வரலன்னா அது உங்களை மறந்துருக்கும், இல்லைன்னா இறந்துருக்கும். நிறைய பேர் வந்து சொல்ற பாருங்க கேட் பொதுவாகவே ஒரு 2 மாசத்துக்கு மேல ஆகி உங்ககிட்ட வரலன்னா அதுக்கு 2 ரீசன். உங்களை மறந்துருக்கும் இல்லைன்னா இறந்துருக்கும். சில பேர் வந்து இறந்துச்சுன்னு சொன்னாலும் கொஞ்சம் கடுப்பாவீங்க. ஏன்னா என்கிட்ட பாத்தீங்கன்னா தமிழ்ல மோஸ்ட்லி இந்த கேட் வீடியோ வந்து நான் தான் அதிகமா போட்டிருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் வந்து கேட்ஸ் பத்தி டவுட் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அவங்க கிட்ட நான் சொல்லுவாங்க கேட் வந்து ப்ரோ என் கேட் வந்து 6 மாசமா காணாம போயிடுச்சுட்டு. ப்ரோ ஒன்னு அது உங்களை மறந்துருக்குல்ல இறந்துருக்குன்னு நான் சொல்லுப்போம், அவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி இது ஒரு பார்ட் 2 வீடியோ நான் மேக் பண்றேன். அது என்ன மாதிரி வீடியோன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேட் இறந்திருக்குன்னு சொன்ன தெரியுமா, அதுக்கு ஒரு ப்ரூஃப் மாதிரி ஒரு வீடியோ. ஸோ நீங்க அதையும் ஞாபகம் வச்சுங்க. அது எந்த மாதிரி ப்ரூஃப்னு பாத்தீங்கன்னா 2 மாசத்துக்கு மேல உங்க கேட் வரலன்னா
பொதுவாகவே நான் சொன்னேன் தெரியுமா, ஒரு 1.5 வயசு குட்டி இருக்கிற கேட்டை ஒரு பெரிய கெடா போன தாக்குன்ட்டு. உங்க கேட்டுக்கும் இப்போ குட்டியில இருந்துன்னா உங்க கேட்டும் 2-3 வயசு ஏஜ் ஆக போகுது, அதுவும் மற்ற ஒரு குட்டி கெட்ட தாக்கும். ஸோ அந்த மாதிரி தாக்க போகுது. அந்த குட்டி கெட்ட ஓனர் வந்து அவங்க அந்த கெடா பூனையை அடிப்பாங்க, அது உங்க கேட்டாவ கூட இருக்கலாம். அந்த டைம் அவங்க பீட் பண்ண போது அவங்க கேட் அந்த இடத்துல ரொம்ப காயப்படும். பொதுவாக பாத்தீங்கன்னா ப்ரீட் பண்ண கேட்டு நாட்டு பூனைக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. ப்ரீட் பண்ண கேட் பாத்தீங்கன்னா இறக்குற டைம்ல வீட்டுக்குள்ளே தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் நாட்டு பூனை பார்த்தீங்கன்னா என்னைக்குமே ஒரு 1.5 வயசு இருக்கும் உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும், பயந்த மாதிரியே இருக்கும். ஆனால் 1.5 வயசுக்கு மேலே என்னைக்கு அது அடல்ட் ஆகுதோ அது நமக்கு எந்த மாதிரி கஷ்டத்தையும் தருது. சாவ போறது தெரிஞ்சுன்னா ஒரு பத்திரக்குள்ள போய் இறந்து விடும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ரீசன் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட் வந்து தொலைஞ்சு போறதுக்கு காரணமே. நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக இந்த வீடியோ மேக் பண்ணேன். உங்களுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி வினோத்ஜஸ்டிஸ், அதை நம்ம நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுவேன். ஸோ நான் கடைசியாக கேட் இறக்குன்னு சொன்ன தெரியுமா, அது நிறைய பேர் கொஞ்சம் கடுப்பாக இருந்திருக்கும். அதுக்கு ஒரு ப்ரூஃபான வீடியோ இதோட பார்ட் 2 வீடியோ நான் மேக் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்க ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு கேட்ஸை பத்தி யாருக்கெல்லாம் டீட்டெயில்ஸ் தெரியும் நினைக்கிறேன் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எதுக்கு நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, இப்போ யாராவது ஒரு கேட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அந்த டைம் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அந்த மாதிரி இதையும் நான் கைட் பண்ணுவேன். என்னோட இன்ஸ்டாகிராம் நிறைய பேர் வந்து ஹெல்ப் கேட்கறாங்க, ஆனால் நான் சொல்லாம வந்து ஹெல்ப் கேட்கறாங்க. நம்ம இந்த மாதிரி பெட் வளர்த்துறோம், ஸோ அதுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க வந்து கொஞ்சம் தாமதமா என்கிட்ட வர்றதால அவங்க பெட்ஸ்லாம் நிறைய இறந்து போகுது. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் இது முன்கூட்டியே நான் சொன்னேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்க. So see you back in my next video. Hi, my name is Vinothjustice.